வணக்கம். இப்போ தான் ஃப்ளட்டு வந்து போயிருக்கு. ஃப்ளட்டு வந்ததில் முக்கியமான விஷயம் என்ன ஆகும்னா தண்ணி கண்டாமினேஷன், வாட்டர் கண்டாமினேஷன் சென்னை முழுக்க இருக்கும். சென்னை மட்டும் இல்லை, நீங்கள் எடுத்திங்கன்னா எங்கெல்லாம் வெள்ளம் வந்ததோ, திருவள்ளூர் ஆகட்டும், எந்த இடத்துலாம் வெள்ளம் வந்ததோ அங்கே எல்லாமே நிலத்தடி நீரில் கண்டாமினேஷன் இருக்கும். இப்போ இந்த நீரை தான் நம்ம தினசரி எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்துகிறோம். நம்ம அதுலேருந்து என்ன நோய்கள் வரலாம்? நம்ம பேதி சம்மந்தப்பட்ட நோய்கள் வரலாம், டைஃபாய்டு காய்ச்சல் வரலாம், வைரல் ஹெப்படைட்டிஸ், ஈரலை பாதிக்கிற நோய் வரலாம், இந்த மாதிரி நோய்கள்லாம் வரலாம். ஸோ இதுலேருந்து நம்மளை எப்படி காப்பாற்றிக்கிறது? ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் சம்ப் இருந்தால் அதை ஹைப்போக்ளோரைட் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு புது தண்ணி விடணும். வீட்டில் வர தண்ணியை ஃபில்டர் மூலமாகவோ அல்லது கொதிக்க வைக்கணும். இப்போ ஃபில்டர் வேலை செய்யலை, சரியில்லைங்கிற டவுட் இருந்ததுன்னா 3 நிமிஷம் ரோல் பாயில் பண்ணி அந்த தண்ணியை குடிங்க. இப்போ இந்த சமயத்தில் ஜஸ்ட் அந்த ரசம் வைக்க, சட்னி வைக்கலாம் வெறும் தண்ணி யூஸ் பண்ண வேணாம். சுட வச்சு ஆற வச்ச தண்ணியை யூஸ் பண்ணி கொதிக்காமல் செய்யக்கூடிய அத்தனை பண்டங்களுக்கும் யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு, குளிக்கும் போதெல்லாம் ப்ராப்ளம் இருக்காது. வாய் கொப்பளிக்கும் போது நம்ம சூடு பண்ணி வச்ச தண்ணியை வச்சு வாய் கொப்பளிக்கிறத பழக்கமாக வச்சுக்கோங்க. நன்றி.